வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த பன்னீர் மசாலால 36 கிராம் புரோட்டீன் இருக்கு. வேலைக்கு காலேஜுக்கு போறவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆமா, வாங்க எப்படி பண்றேன்னு பாப்போம். கடாயில ஒரு ஸ்பூன் எண்ணெய், நீங்க பட்டர் யூஸ் பண்ணலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி போட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டுங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி போட்டு 1 நிமிஷம் கிண்டிட்டு ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் வத்தப்பொடி, எவரெஸ்ட் மிக்ஸ் மசாலா பவுடர் 1/2 ஸ்பூன், அப்புறம் ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊத்தி சுண்டற வரைக்கும் நல்லா கிண்டுங்க. நான் 200 கிராம் ப்ரோவிலக்க ஹை குவாலிட்டி பன்னீர் யூஸ் பண்ணிருக்கேன். அதை கியூப்ஸா வெட்டி போட்டு கிண்டிட்டு 4 நிமிஷத்துக்கு மூடி வச்சிருங்க. அவ்வளவுதான், உங்களோட ஹை புரோட்டீன் டிஷ் ரெடி. சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி ஈஸி ரெசிபிஸ்க்கு என்ன மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஆமா.